அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா கிளைமேட் ஆஃப் இந்தியா. சரிங்களா? ஸோ நம்மளுடைய சிலபஸை பொறுத்த வரைக்கும் வெதர் அண்ட் கிளைமேட் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மான்சூன் ஒரு டாபிக் இருக்குது. ஸோ ரெயின்ஃபால் ஒரு டாபிக் இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ பருவமழை பொழிப்பு, ஸோ அதுக்கப்புறம் காலநிலை மற்றும் வானிலையின் தோற்றங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ இதுக்கப்புறம் வர நீர்நிலைகள் எதனால வரப்போகுது, ஸோ மழை பெய்யறதுனால தான் நமக்கு தண்ணி கிடைக்க போகுது அப்படின்ற வாட்டர் ரிசோர்ஸோட மேம்படுத்தி நம்ம அதோட தொடர்புடையதாக செய்திகளை படிப்போம். ஸோ அதுக்கப்புறம் தண்ணிலாம் நமக்கு கிடச்சிட்டு அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் மண்ணின் வளத்தை பற்றி பார்ப்போம். மண்ணின் வளத்தை கிடச்சிச்சுன்னா அப்படின்னா எந்த மண்ணில் என்ன மாதிரி போட்டால் நமக்கு விளைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வருஷம்லாம் நம்ம படிக்க போகிறோம். அதுதான் நமக்கு சிலபஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? முதல்ல கிளைமேட் ஆஃப் இந்தியா அப்படின்றது இந்தியாவோட காலநிலை நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வெதர்னா என்ன, கிளைமேட்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நமக்கு புக்லேயே தெளிவாக மென்ஷன் பண்ணி தனியாக பிரிச்சும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வெதர்ன்றது ஒரு குறிப்பிட்ட நாளில் நடக்கிற நிகழ்வு தான். சரிங்களா? கிளைமேட்டுன்றது ஒரு நிகழ்வு சராசரியாக அங்கே எப்படி நடக்கும் அப்படின்றத கணிச்சு சொல்கிறது தான். சரிங்களா? வெதர் ரிப்போர்ட் அப்படின்னா ஒரு 24 ஹவர்ஸ் தான். ஸோ வெதர் ரிப்போர்ட் அப்படின்னா அன்றைக்கு குறிப்பிட்ட நாளில் இருக்கிறது, குறிப்பிட்ட டைமில் இங்கே வெயில் அதிகமாக இருக்கா, மழை பொழியுதா அப்படின்ற செய்திகள் எடுக்கிறது தான் வெதர் ரிப்போர்ட். சரிங்களா? கிளைமேட்டுன்றது இங்கே கிளைமேட் அப்படி தான், ஊட்டியில் கிளைமேட் இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு தோராயமாக சொல்கிறது தான். இங்கே 30-35 வருஷம் இருக்கிற ஒரு சராசரி, இங்கே எப்போதுமே வெயில் அடிச்சுட்டு தான் இருக்கும் இந்த டைமில் அப்படின்ற மாதிரி தான். சரிங்களா? ஸோ இதுதான் வெதர்னா என்ன, கிளைமேட்னா என்ன. சரிங்களா? இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, காரணிகள் நிறையா இருக்கும். சரிங்களா? ஸோ இதை தீர்மானிக்கிற காரணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா லேட்டிடியூட். சரிங்களா? ஸோ லேட்டிடியூட், ஆல்டிடியூட், மான்சூன் விண்ட், அதுக்கப்புறம் பொசிஷன் ஆஃப் மவுண்டன்ஸ், டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த சி அண்ட் ஜெட் ஸ்ட்ரீம். சரிங்களா? இதெல்லாம் இந்த வானிலையை தீர்மானிக்கும் காரணிகளாக திகழ்கின்றது. ஸோ நம்ம புக்லேயும் இதை தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ புக்லேயும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ லேட்டிடியூட்ன்றது அச்சங்கள். சரிங்களா? இதை சார்ந்து நமக்கு இயற்கையாகவே என்ன மாதிரிலாம் கிளைமேட் கிடைக்கிது அப்படின்றது. ஸோ டிராஃபிக் ஆஃப் கேன்சர் இந்தியா மேலே பாயும். ஸோ அதனால நமக்கு 2 விதமாக பிரியும் போது தெற்கே இருக்க பகுதிக்கு அதிகமான வெப்பத்தை தருகிறது. அது ஒரு முக்கியமான நிகழ்வு. அடுத்து ஆல்டிடியூட், உயரம் சார்ந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு உயரத்துக்கும் நம்ம போக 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 நமக்கு டிகிரி கம்மியாகிட்டே இருக்கும். ஸோ அதுவுமே ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பருவக்காற்று முக்கியமான காரணி இந்த வானிலை மாற்றத்துக்கான காரணம். சரிங்களா? ஸோ மழை பெய்ய வைக்கிறது எல்லாமே இந்த மான்சூன் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் பொசிஷன் ஆஃப் மவுண்டன். ஸோ இந்த மலையின் அமைவிடம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வானிலை காலநிலைகளை தீர்மானிக்கிறது. ஸோ மழை எங்கே பெய்யணும், எங்கே பெய்யக்கூடாது அப்படின்றத இந்த காற்று மேச்சூர்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஈரக்காற்று தான் நமக்கு மழையாக கொடுக்கும் இல்லைங்களா? அதை தடுக்கிறதுனால இந்த மலைகள் முக்கியமான ஃபேக்டர்ஸாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த சி, கடல் மட்டத்துலேருந்து நம்ம எவ்வளோ தூரத்தில் இருக்கும் அப்படின்றது நமக்கு முக்கியமான விஷயம். சரிங்களா? ஸோ அதிகமாக வெயில் அடிக்குது அப்படின்னா, ஸோ தண்ணி இருக்குது அப்படின்னா, ஸோ தண்ணி ஓரத்தில் இருக்கவங்க ஓரளவு ஒரு மித வெப்பமாக தான் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ சேம் கான்செப்ட் தான். ஸோ மேலே இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கடல் இருக்காது. அந்த காரணத்தினால அவங்களுக்கு வெயில் அடித்தாலும் கடுமையான வெயில் அடிக்கும், குளிர் அடித்தாலும் கடுமையான குளிராக இருக்கும். பட் நமக்கு கடலில் கீழே இருக்கிற பெனிசுலா ரீஜனை பொறுத்த வரைக்கும் கடல் இருக்குன்ற காரணத்தினால அவங்களுக்கு என்ன வெயில் அடித்தாலும் இது இருந்தாலும் ஒரு மித வெப்பமான தன்மையான சூழலே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வளிமண்டலத்தில் இருக்கிற இந்த ஜெட் காற்றுகள், ஸோ இந்த ஜெட் காற்றுகள் என்ன மாதிரிலாம் கொடுக்குது அப்படின்றது தான் இந்த கிளைமேட் ஆஃப் இந்தியா வெதர் அண்ட் கிளைமேட்டில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு. சரிங்களா? ஸோ முதல்ல இந்த புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் நம்ம அதையும் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ முதல்ல அச்சங்கள் தாண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்தியா 8 டிகிரி வட அச்சமும் 37 வட அச்சமும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட மேப்பில் பார்த்தோம் இல்லைங்களா? இதில் 23-30 அடவச்சம் கடகரேகை நாட்டை 2 சமமங்களாக பிரிக்கிறது. சரிங்களா? கடகரேகைக்கு தெற்கே அமைந்துள்ள பகுதியில் ஆண்டு முழுவதும் அதிக வெப்பமும் மிக குளிரற்ற சூழலும் நிலவுகிறது. கடகரேகைக்கு வடக்கே உள்ள பகுதியில் மித வெப்ப காலநிலையும் கொண்டுள்ளது. கோடை காலத்தில் இப்பகுதியின் வெப்பம் 40 டிகிரிக்கு மேலாகவும் குளிர்காலத்தில் வெப்பநிலை உறைநிலை ஒட்டியும் உள்ளன. ஸோ டிராஃபிக் ஆஃப் கேன்சர் இருக்கிறதுனால நமக்கு தெற்கு இருக்க பகுதி அதிகமாக வெயில் நமக்கு டெம்பரேச்சரை தருது. காரணம் என்ன அப்படின்னா, ஸோ நமக்கு அந்த பூமத்திய ரேகை எல்லாமே இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுக்கு மேலே தான் இருக்கிற காரணத்தினால நமக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதுக்கப்புறம் உயரம், ஸோ ஆல்டிடியூட் சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா புவி பரப்பிலிருந்து உயரை செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்துக்கும் 6.5 செல்சியஸ் வெப்பநிலை குறைகிறது. இதற்கு இயல்பு வெப்ப வீழ்ச்சி என்ற பெயர். இது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதனால ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் எனவே சமவெளி பகுதிகளை காட்டிலும் மலைப்பகுதிகள் குளிராக இருக்கும். உதகை தென்னிந்தியாவின் இதர மலை வாழிடங்கள்
மற்றும் இமயமலையில் அமைந்துள்ள மொசோரி சிம்லா போன்ற பகுதிகள் சமவெளியை விட மிகவும் குளிராக உள்ளது. ஸோ சேம் தான் வந்து நமக்கு இங்கிலீஷ் மீடியம்லையும் கொடுத்துருப்பாங்க சரிங்களா. ஸோ டிராஃபிக் ஆஃப் கேன்சர் வந்து 2 பகுதிகளாக பிரிக்குது. ஸோ அதில் வந்து சவுத் சைடில் இருக்கிறது வந்து ஹை டெம்பரேச்சராக கொடுக்குது. ஸோ கீழே வந்து உரைநிலை வந்து அதிகமாக இருக்குது ஃப்ரீசிங் பாயிண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்டிடியூட் பொறுத்த வரைக்கும் 6.5 செல்சியஸ் வந்து ஒவ்வொரு வாட்டும் 1000 மீட்டருக்கு மேலே குறையுது. ஸோ அதனால வந்து இது வந்து நார்மல் ஆப்பஸ் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்கிறோம் சரிங்களா. ஸோ இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்க 2 காரணிகள். லேட்டிடியூட்னால என்ன சேஞ்சஸ் ஆகுது, ஆல்டிடியூட்ல இருந்து என்ன சேஞ்சஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அடுத்து கடல் மட்டத்திலேருந்து உயரம். ஸோ கடல் மட்டத்திலேருந்து உயரம் தான் நான் சொன்னேன். ஸோ நமக்கு வந்து ஒன்ஸ் வந்து பூமி மேலே வெயில் அடிக்குது அப்படின்னாக்கா ஸோ லோ ப்ரெஷர் ஹை ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கான்செப்டில் படிச்சிங்க அப்படின்னாக்கா நமக்கு புரியும். ஸோ எப்போதுமே வந்து இதை ஒன்றுக்கு ஒன்று மாறி மாறி தேடி போகிறதுனால நமக்கு இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இதை தான் நமக்கு வந்து புத்தகத்துலேயும் கொடுத்துருப்பாங்க சரிங்களா. கடலில் இருந்து அமைந்துள்ள தொலைவு, வெப்பம் மற்றும் அழுத்த வேறுபாடுகளை தோற்றுவிப்பதன் மூலம் மழைப்பொழிவை பாதிக்கின்றது. இந்தியாவின் பெரும்பகுதி குறிப்பாக தீபகற்ப இந்தியா கடலிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. இதன் காரணமாக இப்பகுதி முழுவதும் நிலவும் காலநிலை கடல்சார் ஆதிக்கத்தை கொண்டுள்ளது. இப்பகுதியில் குளிர்காலம் குளிரற்று காணப்பட்டு வருடம் முழுவதும் சீரான வெப்பநிலையை கொண்டுள்ளது. ஸோ மேலே வந்து வட இந்தியாவில் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ கடல் இல்லாதனால அவங்களுக்கு வெயில் அடித்தாலும் பயங்கரமாக வெயில் அடிக்கும், குளிர் அடித்தாலும் பயங்கரமான குளிர் நிலை. இதுதான் வந்து கான்செப்டை சொல்லியிருப்பாங்க. ஒன்ஸ் இதை படிச்சிங்க அப்படின்னாக்கா ஸோ இதுலேயே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. வட இந்திய பகுதியில் வெப்பநிலை பருவகால மாறுகடையில் கொண்டுள்ளது. இங்கு கோடையில் கடும் வெப்பமும் குளிர்காலத்தில் கடும் குளிரும். காரணம் என்ன அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கடல் தோற்றத்துலேருந்து மேலே இருக்கிற காரணத்தினால. ஸோ அடுத்து வந்து நமக்கு கொடுத்துருக்க முக்கியமான காரணிகள் வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மான்சூன். ஸோ மான்சூனை பற்றி தான் நம்ம அடுத்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். மழைப்பொழிவு அப்படின்னாலே நம்ம மான்சூனோட தென்மேற்கு பருவக்காற்று, இந்த பருவமழை வெடிப்பு, இது எல்லாத்தையுடைய முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம் சரிங்களா. ஸோ அதனால் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பின்னாடி பார்ப்போம் சரிங்களா. ஸோ இது என்ன அப்படின்னாக்கா மான்சூன் என்ன சொல்லுவாங்கன்னா சீசனல் ரிவர்சல் விண்ட்ஸ் அப்படின்னா பருவங்களுக்கு ஏற்றபடி மாறி அடிப்பது. ஸோ இதுதான் வந்து நமக்கு மான்சூன் அப்படின்னு சொல்கிறது சரிங்களா. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சவுத் வெஸ்ட் மான்சூன், நார்த் ஈஸ்ட் மான்சூன், வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு இருக்குது. ஸோ தென்மேற்கு பருவக்காற்றை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமான இந்தியாவில் மழை கொடுக்கறது ஸோ தென்மேற்கு பருவக்காற்று தான் சரிங்களா. அரபியன் சி, பே ஆஃப் பெங்கால் ரெண்டுத்துலேருந்துமே நமக்கு வந்து காற்று வந்து போயிட்டு நமக்கு மழையை உருவாகும். இது ஒரு முக்கியமான விஷயம். நார்த் ஈஸ்ட் மான்சூனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மழை வந்து பொழியாது. ஸோ எக்ஸப்ட் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். ஸோ என்ன காரணம், என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னால் பார்ப்போம் சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொசிஷன் ஆஃப் மவுண்டெயின். ஸோ மவுண்டெயினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ முக்கியமான காரணிகள் அப்படின்னாக்கா இமயமலை. ஸோ இமயமலை வந்து சென்ட்ரல் ஏஷியாவிலேருந்து இந்த குளிர்ந்த காற்றுகள் குளிரை வந்து தடுத்து நிறுத்தி நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையான ஒரு வெப்பநிலையை தருது. இது வந்து முக்கியமான காரணம். இமயமலை இருக்கிறனால தான் நமக்கு வந்து குளிர்கள் அந்த அளவுக்கு வரல, அது ஒரு காரணம். ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ். ஸோ வெஸ்டர்ன் காட்ஸோட முக்கியமான வேலை அப்படின்னா ஸோ வெஸ்டர்ன் ஸ்லோப்பில் இருக்க ரிசீவ் வந்து அதிகமாக வந்து மழை பொழியும். பின்னாடி இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு மழை கொடுக்காதனால இது ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆரவல்லி ரேஞ்சஸ் மழையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேரலாக இருக்கிற காரணத்தினால அதுக்கு பின் சைடில் இருக்கிறதுக்கு அந்த அளவுக்கு அந்த காற்று எவாப்ரேட் ஆகாதனால மழை வந்து அந்த அளவுக்கு பொழியறது கிடையாது. அதனால தான் ராஜஸ்தானில் நமக்கு வந்து குறைவான மழைப்பொழிவு இருக்கிற மாநிலமாக நமக்கும் தென்படுகிறது சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜெட் காற்றுகள். ஸோ ஜெட் காற்றுகளை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலத்தில் இருக்கிற ஃபாஸ்ட்டாக நுகர்கின்ற ஒரு காற்று தான். இந்த காற்று வந்து வட சமவெளி பகுதியில் எப்போதுமே அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து திபெத்தியன் பிளேட் மேலே ஷிஃப்ட் ஆகும்போது நமக்கு வந்து சவுத் வெஸ்ட் மான்சூனை வந்து நமக்கு செட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருக்க முக்கியமான தகவல் சரிங்களா. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட் பண்ணி படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா. ஸோ இப்போ புக்கில் கொடுக்குற தகவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் சரிங்களா. ஜெட் காற்றுகள் வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்றுகள் ஜெட் காற்றுகள் என்கிறோம். ஜெட் காற்றோட்ட கோட்பாட்டின்படி உப அயன மேலை காற்றோட்டம் வடபெரும் சமவெளிகளிலிருந்து திபெத்திய பீடபூமியை நோக்கி இடம்பெயர்வதால் தென்மேற்கு பருவக்காற்று உருவாகின்றன. கீழே ஜெட் காற்றோட்டங்கள் தென்மேற்கு மற்றும் பின்ன பருவக்காற்று காலங்களில் வெப்பமண்டல தாழ்வு அழுத்தங்களை உருவாக்குகின்றன. ஸோ இதுதான் நமக்கு ஜெட் காற்றுகளை கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மான்சூனை செட் பண்ணி தருது. ஸோ முக்கியமாக வந்து பருவமழைக்கு வந்து அதோட காலத்தை நிர்ணயிக்கிறது எது அப்படின்னா இந்த ஜெட் காற்று தான் சரிங்களா. ஸோ வெஸ்டர்லி ஜெட் ஸ்ட்ரீமை பொறுத்த வரைக்கும் ஸோ டிராஃபிக்கல் ஷிஃப்ட் மேலே அடிச்சுட்டு இருக்கும். ஸோ அது வந்து டிபெட்டியன் பிளேட் மேலே வந்து ஒன்ஸ் ஷிஃப்ட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு
சவுத் வெஸ்ட் மான்சூனை ஆன்சர் பண்ணி கொடுக்குறது சரிங்களா. அதுக்கப்புறம் ஈஸ்டர்லி ஜெட் ஃபிம் கீழே காற்றுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு டெம்பரவரி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க சரிங்களா. இது வந்து சவுத் வெஸ்ட்டும் அப்புறம் வந்து நமக்கு அதுக்கு பின்னாடியில் வர பருவமுக்கும் நமக்கு வந்து முக்கியமான ஒரு காரணியாக வெப்ப தாழ்வு மண்டலத்தை உருவாக்கி கொடுக்கறது. ஸோ இது வந்து நமக்கு முக்கியமான செய்திகள் சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மான்சூன். ஸோ மான்சூனில் தான் நமக்கு பருவமழையை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம் சரிங்களா. எங்கெங்கே மழை பெய்ய போது, என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் சரிங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மான்சூன். ஸோ இந்த மான்சூனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மான்சூன் வந்து ஒரு அரபிக் வேர்ட்ஸ் சரிங்களா. ஸோ அதோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ இதில் வந்து நிறைய தியரிஸ் இருக்கும் இந்த பருவ காற்று தீர்ணிக்கிறதுக்காக. கிளாசிக்கல் தியரி, டைனமிக் தியரி, மாடர்ன் தியரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தியரி இருக்கும். ஸோ நமக்கு வந்து டைனமிக் தியரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன காரணம் அப்படின்னாக்கா ஸோ இன்டர்ட்ராஃபிக்கல் கன்வென்ஷன் சொன்னால நமக்கு வந்து பருவ காற்றுகள் வந்து எப்படி வந்து நமக்கு மாறுபட்டு ஏற்படுகிறது அப்படின்றத நமக்கு கொடுத்துருப்பாங்க சரிங்களா. ஸோ அதை ஒன்ஸ் நம்ம புக்கில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ நமக்கு இதே சேர்ந்து தான் கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ மௌசிம் அப்படின்றது அதோட பேர். இதன் பொருள் பருவகாலம் ஆகும் சரிங்களா. பருவகாலம் என்ற சொல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அரபு மாலுமிகளால் இந்திய பெருங்கடல் கடற்கரை பகுதியில் குறிப்பாக அரபிக்கடலில் பருவங்களுக்கு ஏற்ப மாறி வீசும் காற்றுகளை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்பட்டது. இக்காற்றுகள் கோடை காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு நோக்கியும் குளிர்காலத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு நோக்கியும் வீசுகிறது சரிங்களா. ஸோ இதுதான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க சரிங்களா. பருவகால காற்றுகள் எளிதில் புரிந்து கொள்ள இயலாத ஒரு சிக்கலான நிகழ்வாகும். வானிலை வல்லுநர்கள் பருவகால தோற்றத்தை பற்றி பல கோட்பாடுகள் இருக்குது. ஸோ நிறைய தியரி இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி இதில் நமக்கு கொடுத்துருக்க தியரி தான் என்ன அப்படின்னாக்கா ஸோ டைனமிக் தியரி கொடுத்துருக்காங்க சரிங்களா. இயங்கு கோட்பாட்டின்படி சூரியனின் நிலைக்கு ஏற்ப பருவகாலம் இடப்பெயர் ஆகும். ஸோ ஒன்ஸ் இங்கிலீஷ் மீடியம்லையும் பார்த்துடலாம் சரிங்களா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு சேம் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நார்த் ஈஸ்ட் டூரிங்கில் சம்மர் பகுதி அடிக்கும், குளிர்காலத்தில் நார்த் ஈஸ்ட் வந்து சவுத் வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ பருவங்களுக்கு ஏற்றபடி மாற்று அடிக்குது சரிங்களா. ஸோ இது வந்து புரிஞ்சுக்காத மாதிரி தன்மையில் இருக்கனால நமக்கு வந்து டைனமிக் தியரி, டைனமிக் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க சரிங்களா. மான்சூன் விண்ட் ஆர்கனைஸ் டியூ டு த சீசனல் மைக்ரேஷன் ஆஃப் பிளானட்டரி விண்ட்ஸும் அண்ட் ப்ரெஷர் பெல்ட் ஃபாலோவிங் த பொசிஷன் ஆஃப் த சன்னும் வந்து நமக்கு வந்து இதை தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சரிங்களா. இயங்கு கோட்பாட்டின்படி சூரியனின் நிலைக்கு ஏற்ப பருவகால இடப்பெயர்வு ஆகும். வளி அழுத்த மண்டலங்கள் பருவ காற்றுகள் உருவாகின்றன. வடகோள உச்சக்கோடையில் சூரியனின் செங்குத்து கதிர்கள் கடகரேகையின் மீது விடுகின்றன. இதனால் அனைத்து வளி அழுத்த மற்றும் காற்று மண்டலங்கள் வடக்கு நோக்கி இடர்பெயர்கிறது. இச்சமயத்தில் இட அயன குவி மண்டலம் ஐடிசி வடக்கு நோக்கி நகர்வதால் இந்தியாவின் பெரும்பகுதி தென்கிழக்கு வியாபார காற்றின் ஆதிக்கத்திற்கு உள்ளாகின்றன. இக்காற்று பூமத்திய ரேகையை கடக்கும் போது புவி சுழற்சியால் ஏற்படும் விசையின் காரணமாக வடகிழக்கு நோக்கி வீசுகிறது சரிங்களா. ஸோ இது வந்து முக்கியமான விஷயம் சரிங்களா. வடகிழக்கு பகுதி வந்து நமக்கு வீசுகிறது, இது நமக்கு முக்கியமான விஷயம் சரிங்களா. இது தென்மேற்கிலிருந்து வீசுவதால் தென்மேற்கு பருவக்காற்று என்று மாறுகிறது சரிங்களா. புவி சுழற்சியால் ஏற்படும் விசையின் காரணமாக வடகிழக்கு நோக்கி வீசுகிறது. இது தென்மேற்கிலிருந்து வீசுவதால் தென்மேற்கு பருவக்காற்று என்று அழைக்கப்படுகிறது. குளிர் பருவத்தில் வளியழுத்த மற்றும் காற்று மண்டலங்கள் தென்னோக்கி நகர்வதன் மூலம் வடகிழக்கு பருவக்காற்று உருவாகின்றது. ஸோ குளிர்காலத்தில் நமக்கு என்ன வருது அப்படின்னாக்கா ஸோ வடகிழக்கு வருது சரிங்களா. இந்த மாதிரி விஷயங்கள் சேர்ந்து படிக்க வேண்டியதான். ஸோ இதையே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸோ இன்டர்ஜோனல்ஸில் சேம் தான் இஷ்யூஸ் கொடுத்துருக்காங்க சரிங்களா. ஸோ Indian land masses comes under the influences of the southeast trade winds சரிங்களா. So while crossing the equator, winds get deflected and takes the direction of southwest, becomes the southwest monsoon. During the winter season, the pressure of the wind belt ஷிஃப்டட் சவுத்வர்ட். ஸோ சவுத்வர்டுக்கு வந்துடுது சரிங்களா. ஸோ அதனால நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூனாகவும் இந்த காற்றுகள் மாறுது. ஸோ நம்ம இந்த டயக்ராமில் பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து புரியும் சரிங்களா. ஸோ இந்த காற்றில் இருக்கிறது தான் லோ ப்ரெஷர் பெல்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இண்டோட்ராஃபிக்கல் கன்வர்ஜன் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சம்மரில் நமக்கு அப்படியே மேலே வந்து இந்த ஈக்குவேட்டருக்கும் மேலே வந்து இந்த இன்டர்ட்ராஃபிக்கல் கன்வர்ஜன் ஜோன் வந்து நமக்கு மாறிடும் சரிங்களா. ஸோ அதனால வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு காரணியும் ஏற்படுது. ஸோ பின்னாடி வந்து குளிர்காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது விலகிடும். ஸோ அதனால நமக்கு வந்து இந்த மாதிரி காரணிகள் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னு தெரியும் உங்களுக்கு சரிங்களா. ஐடிசிசெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து சம்மரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ எங்கே இருக்குது பாருங்கள், இந்தியா மேலேயே கிராஸ் ஆகுது. ஸோ இதனால வந்து நமக்கு
காற்று வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு காரணியை ஏற்படுத்தி கொடுக்குறது. ஸோ அதுக்கப்புறம் ஜனவரி மந்த் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ எங்கே விலகி இருக்கு பாருங்கள். இதனால தான் நமக்கு வந்து பருவங்கள் காற்றோட மாற்றங்கள் நமக்கு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ லோ ப்ரெஷர் பெல்ட் வந்து ஐடிசி எங்கே இருக்குது? ஸோ சம்மரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்தியா மேலேயே இருக்குது. ஸோ விண்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ அது தொலைதூரத்தில் இருக்குது. ஸோ இதனால வந்து காற்றுகள் நமக்கு இந்த மாதிரி ஒரு காரணிகளை தருகிறது. இதுதான் வந்து காரணம். சரிங்களா? ஸோ குளிர் பருவத்தில் வளியழுத்த மற்றும் காற்று மண்டலங்கள் தெற்கு நோக்கி நகர்வதன் மூலம் வடகிழக்கு பருவக்காற்று உருவாகிறது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இக்காற்று பூமத்திய ரேகையை கடக்கும் போது புவி சுழற்சியால் ஏற்படும் விசையின் காரணமாக வடநோக்கி வீசுகிறது. இது தென்மேற்கிலிருந்து வீசுவதால் தென்மேற்கு பருவக்காற்று ஆக மாறுகிறது. ஸோ இது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்னோக்கி நகர்வதன் மூலம் வடகிழக்கு பருவக்காற்றாக நமக்கு மாறுகிறது. சரிங்களா? பருவங்களுக்கு ஏற்றபடி தங்களது திசைகளை மாற்றிக்கொண்டு வீசுங்களை காற்றுகளை பருவக்காற்று என்கிறோம். ஸோ அடுத்து பருவ காலங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்தியாவில் இருக்க பருவங்கள். ஸோ இந்த பருவங்களை பார்த்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஏறக்குறையா முடிச்சிருக்க மாதிரி தான். சரிங்களா? இந்த பருவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குளிர்காலம், கோடைக்காலம், அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவக்காற்று, ஸோ அதுக்கப்புறம் வந்து வடகிழக்கு பருவக்காற்று. ஸோ இதை தேர்த்து தான் நம்ம வந்து அடுத்த டாபிக் படிக்க போகிறோம். சரிங்களா? இதில் இருக்க மந்த் எல்லாத்தையுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மேபி மேட்ச் த ஃபாலோவிங்கில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து விண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜனவரி டு பிப்ரவரியும், ஸோ கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் டு மேவும், ஸோ சவுத் வெஸ்ட் மான்சூனை பொறுத்த வரைக்கும் ஜூன் டு செப்டம்பரும், நார்த் ஈஸ்ட் மான்சூனை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் டு டிசம்பர் தான். ஸோ முதல்ல வந்து கோடைக்காலம். இந்தியாவில் வந்து கோடைக்காலம் எடுப்பதற்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிராஃபிக் ஆஃப் கேப்ரிகான் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சன்னோடைய ரேஸ் வந்து படும். ஸோ அதனால நமக்கு வந்து ஸ்லாண்டிங்காக இருக்கிறதுனால நமக்கு வந்து லோ டெம்பரேச்சர் தான் ஆகும். ஸோ மேகம் போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து டெம்பரேச்சர் குறையும். ஸோ அந்த காரணத்தினால அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வந்து குளிர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ கீழே வந்து பெனிசுலா ரீஜனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடல் இருக்க காரணத்தினால நமக்கு வந்து மிதமாகவே எப்போதுமே இருக்கும். ஸோ காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ ஹை டெம்பரேச்சர் இருக்கிறதுல லோ ப்ரெஷர் இருக்கும், ஹை ப்ரெஷர் இருக்கிறதுல லோ டெம்பரேச்சர் இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் காற்றோட ட்ராவல் வந்து இருக்கும். ஸோ இதனால வந்து நமக்கு மாறும். ஸோ ஒன்று வந்து கடல்லேருந்து காற்று கிடைக்கும். ஸோ கடல்லேருந்து காற்று இருக்கும்போது நமக்கு வந்து மழை கிடைக்கும். ஸோ லேண்ட்லேருந்து கிடைக்கும்போது நமக்கு அந்தளவுக்கு மழை கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் தான். ஸோ ஒன்ஸ் அதை வந்து ரீட் அவுட் பண்ணிங்க அப்படின்னாலே ஸோ நீங்கள் ஈஸியாக அண்டர்லைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்க செய்திகளே பார்க்கலாம். சரிங்களா? ஸோ முதல்ல வந்து குளிர்காலத்தில் இருக்க அதோட குணாதிசயங்கள் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இக்காலத்தில் சூரியனின் செங்குத்த கதிர்கள் இந்தியாவிலிருந்து வெகு தொலைவில் மகர ரேகையின் மீது செங்குத்தாக விடுகிறது. இதனால் இந்திய பகுதியில் சாய்வான சூரிய கதிர்களை பெறுகிறது. இதுவே குறைந்த வெப்பத்திற்கு காரணமாக உள்ளது. தெளிவான வானம். ஸோ இதுதான் அதோட குணாதிசயங்கள். சரிங்களா? ஈரப்பதம் குறைந்த இருக்கிறது, இதெல்லாம் எல்லாமே. சரிங்களா? ஸோ இதோட பகல் நேர வேறுபாடுகள் ஆகியோன்னு இப்பருவத்தின் குணாதிசயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வேற என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்பருவத்தில் வட இந்தியாவில் ஒரு உயர் அழுத்தம் உருவாகி காற்று வடமேற்கிலிருந்து சிந்து கங்கை பள்ளத்தாக்கு வழியாக வீசுகிறது. தென்னிந்தியாவில் காற்றின் திசையானது கிழக்கிலிருந்து மேற்காக உள்ளது. சராசரி வெப்பநிலையானது வடகிழக்கிலிருந்து தெற்கே அதிகரிக்கிறது. சரிங்களா? ஸோ என்ன காரணம் அப்படின்னா போக நமக்கு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கம்மியாகும், தெற்கில் வந்து அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ டேப்ரிகான் மேலே அடிக்கிறதுனால. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாட்டின் வடமேற்கு பகுதியில் வடக்கு நோக்கி செல்லும் போது வெப்பம் கணிசமாக குறைகிறது. சரிங்களா? ஸோ அதனால அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு நாளின் குறைந்தபட்ச சராசரி வெப்பநிலையானது தென்னிந்தியாவில் 22 டிகிரியிலிருந்து வடக்கு சமவெளியிலிருந்து 10 டிகிரி ஆகும், பஞ்சாப் சமவெளிகளும் 60 செல்சியஸ் ஆகும் நமக்கு உள்ளது. காரணம் என்ன? போக குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? இப்போ மழை பெய்யறது மட்டும் தெரியுங்களா? சரிங்களா? குளிர்காலத்தில் எங்கெங்க மழை பெய்யும் அப்படின்றது கேட்டாங்க அப்படின்னா சொல்லிடுறதுக்கு தெரியணும். சரிங்களா? குளிர்காலத்தில் தமிழ்நாடு, கேரளா ஆகிய பகுதிகளில் இப்பருவத்தில் மழை பெய்கின்றன. இக்காலத்தில் மத்திய தரைக்கடல் பகுதியில் உருவாகும் மேற்கத்திய இடையூறு தாழ்வழுத்தங்கள் வட இந்தியாவில் மழையை தருகின்றன. இக்காற்றை இந்தியாவிற்கு கொண்டு வருவதில் ஜெட் காற்றோட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இக்காற்றானது பஞ்சாப், ஹரியானா, இமாச்சல பிரதேசில் மழை பொழிவை, ஜம்மு அண்ட் காஷ்மீர் மலைப்பகுதிகளிலும் பனிப்பொழிவை தருகிறது. சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேயும் இமாச்சல பிரதேசத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பனிப்பொழிவை தருகிறது. எந்ததுன்னா மேற்கத்திய இடையூறு காற்று வந்து வருகிறது இல்லைங்களா? இது வந்து நமக்கு பனிப்பொழிவை தருகிறது. ஸோ மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பஞ்சாப் பகுதி, ஹரியானா பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மழை பொழிவும் தருகிறது. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பனிப்பொழிவுக்கு இதுதான் காரணம். சரிங்களா? இந்த மாதிரி செய்திகளை சேர்த்து படிச்சுக்குவாங்க. ஸோ இம்மழை குளிர்கால கோதுமை பயிரிடலுக்கு மிகவும் பயணிக்கிறது. ஸோ இதுதான் வந்து குளிர்காலத்தை பற்றி நமக்கு கொடுத்துருக்க செய்திங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து சம்மர் காலத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ ரெயின்ஃபாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ நமக்கு வந்து மேற்கத்திய இடையூறு வந்து தருகிறது. வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். சரிங்களா? ஸோ லோ ப்ரெஷர் டிஃபரன்ஸ் ஆஃப்னா மெடிட்டேரியன் மத்திய தரைக்கடல்லேருந்து உருவாகிற
வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து நமக்கு இந்த பஞ்சாபுக்கும் ஹரியானா இமாச்சல் பிரதேசுக்கும் மழையும் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஸ்னோஃபாலையும் தருது சரிங்களா. கோதுமை விளைச்சலுக்கு இது முக்கியமான மழை காரணியாக இருக்கிறது சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படின்னா தமிழ்நாடு, கேரளா, ஸோ இமயமலை பகுதியில் மேற்குத்திய பகுதிகளிலையும் மழை பெய்யும் சரிங்களா. இதுக்கான காரணிகளாக கொடுத்துருக்காங்க. ஸோ வின்டர் சீசனை பொறுத்த வரைக்கும். அடுத்து சம்மரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ சூரியனோட செங்குத்த கதிர்கள் வந்து பெனிசுலா ரீஜன் மேலே அதிகமாக வரும். ஸோ அதனால் இங்கே வந்து இன்க்ரீஸ் ஆகுது, டெம்பரேச்சர் வந்து சவுத்து நார்த்துக்கும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதுதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையுமே வந்து நம்ம புக்கில் இருக்க தகவலோட சேர்த்து படிச்சுக்கலாம் சரிங்களா. முன்பருவ காற்று காலம் அல்லது கோடைக்காலம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்பருவத்தில் சூரியனின் செங்குத்த கதிர்கள் இந்தியா தீபகத்தின் மீது வெடிகிறது. எனவே வெப்பநிலை தெற்கிலிருந்து வடநோக்கி அதிகரிக்கிறது சரிங்களா. கோடை காலத்தில் முற்பகுதி நாடு முழுவதும் வெப்ப வறண்ட வானிலை நிலவுகிறது. கோடை காலத்தில் மத்தியிலும் இறுதியிலும் நிலப்பகுதியில் இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழையின் ஆதிக்கத்துக்கு உட்படுகிறது. இப்பருவத்தில் இந்தியா முழுவதும் வெப்பம் அதிகரிக்கிறது. ஏப்ரல் மாதத்தில் தென்னிந்திய உட்பகுதியில் தினசரி சராசரி வெப்பநிலை 30லிருந்து 35 டிகிரி செல்சியஸாக பதிவாகிறது. மத்திய இந்திய நிலைப்பகுதியான பல பகுதிகளில் பகல் நேர உச்ச வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸாக உள்ளது. இப்பருவத்தில் குஜராத், வடக்கு மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் மற்றும் வடக்கு மத்திய பிரதேச பல இடங்களில் அதிக நேர பகல் நேர வெப்பத்தையும் குறைந்த நேர வெப்பத்தையும் கொண்டுள்ளது. ஸோ இந்த செய்திகள் முக்கியம் சரிங்களா. எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குஜராத், வடக்கு மகாராஷ்டிரா, ஸோ ராஜஸ்தான் மற்றும் வடக்கு மத்திய பிரதேசத்தில் பகல் நேர வெப்பத்தை தருகிறது. ஸோ அடுத்து வந்து வளிமண்டலத்தில் அழுத்த நிலையில் வேறுபட்டால் அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் பகுதிகளில் காற்றானது தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி வீசுகிறது. இக்காற்றுகள் மே மாதத்தில் மேற்கு கடற்கரை பகுதியிலும் முன்பருவ மழையை தருகின்றன. மாஞ்சாரல் சரிங்களா. இது எதுக்கு உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்படின்னா கோடை காலத்துக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறதுக்கு தெரிஞ்சுக்கணும் சரிங்களா. மாஞ்சாரல் மேங்கோ ஷவர்ஸ் என்ற இடியுடன் கூடிய மழையானது கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதியில் விளையும் மாங்காய் விரைவில் முழுவதற்கு உதவுகிறது. ஸோ குளிர்காலம் கோதுமைக்கு உதவுது. ஸோ கோடைக்காலம் மாங்காய் சரிங்களா. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தாளக்காற்று நார்வெஸ்ட் அல்லது கல்பைசகி என்று அழைக்கப்படுகிறது சரிங்களா. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தாளக்காற்று சரிங்களா. இதை வந்து அங்கே வந்து நம்ம மேற்கத்திய இடையூறு பார்த்தோம்ங்களா, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ். ஸோ இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா நார்வெஸ்டர் சரிங்களா அல்லது கல்பைசகி என்று அழைக்கப்படுகிறது. இக்காற்று கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளான பீகார், மேற்கு வங்கம் மற்றும் அசாம் மாநிலங்களுக்கு இடியுடன் கூடிய குறுகிய கால மழையை தருகிறது சரிங்களா. ஸோ இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை பெய்யுறது வந்து எங்கே அப்படின்னாக்கா அசாம், மேற்கு வங்கம், ஸோ அதுக்கப்புறம் வந்து பீகார் சரிங்களா. ஸோ இதுதான் வந்து கோடை காலத்துக்கு உரியதான செய்திகள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது புத்தகத்தில் இருக்கிறது சரிங்களா. ஸோ சைன்பாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மாங்கோ ஷவர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது சம்மர் காலத்தை பொறுத்த வரைக்கும் சரிங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து நார்வெஸ்டர்ஸ், கல்பைசிகி சரிங்களா. ஏப்ரல் மேல வந்து கொடுக்குற காற்றுக்கு வந்து நம்ம கல்பைசிகி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பீகார் மற்றும் பெங்கால், இந்த அசாம் இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிக மழையை தருகிறது சரிங்களா. ஸோ இதுதான் வந்து புக்கில் கொடுத்துருக்க செய்திகள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தென்மேற்கு பருவக்காற்று. ஸோ தென்மேற்கு பருவக்காற்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து 75% மழை வந்து கொடுக்கறது எது அப்படின்னாக்கா இந்த தென்மேற்கு பருவக்காற்று தான் சரிங்களா. ஸோ இந்த தென்மேற்கு பருவக்காற்றை பற்றி புத்தகத்தில் கொடுக்குற செய்திகளை பார்த்துக்கலாம். தென்மேற்கு பருவக்காற்றை பொறுத்த வரைக்கும் புக்கில் கொடுத்துருக்க செய்திகளை பார்ப்போம் சரிங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது மழைக்காலம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க தலைப்பு. இந்திய காலநிலையின் முக்கிய அம்சமாக தென்மேற்கு பருவக்காற்று விளங்குகிறது சரியா. பருவக்காற்று பொதுவாக ஜூன் முதல் வாரத்தில் இந்தியாவின் தென்பகுதியில் தொடங்கி கடற்கரை பகுதிக்கு ஜூன் 2வது வாரத்தில் ஜூலை 15 அனைத்து இந்திய பகுதிகளுக்கு முன்னேறுகிறது. ஸோ தென்மேற்கு பருவக்காற்று சரிங்களா. எதனால உருவாகுது எல்லாத்தையுமே வந்து முன்னாடி பார்த்தோம். உலகளவிய காலநிலை நிகழ்வான எல்னினோ தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது சரிங்களா. இந்தியா முழுவதும் அதிகபட்சமான ஒரு 75% மழை வருவதற்கு காரணமானது தென்மேற்கு பருவக்காற்று தான் சரிங்களா. தென்மேற்கு பருவக்காற்று தொடங்குவதற்கு முன் வட இந்தியாவின் வெப்பநிலையானது 40 டிகிரி செல்சியஸில் வரை வந்து உயர்கிறது. இப்பருவக்காற்றின் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய துவக்கம் தென்னிந்தியாவில் பருவமழை வெடிப்பு சொல்லுவாங்க சரிங்களா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பருவமழை வெடிப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிரேக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை பர்ஸ்ட் ஆஃப் மான்சூன் சொல்லுவாங்க சரிங்களா. ஸோ இது ரொம்ப முக்கியம் சரிங்களா. பருவமழை தொடக்கிறதுக்கு முன்னாடி வந்து எப்போதுமே பருவமழை விட போகிறோம். சடனாக வந்து மழை இடியுடன் பெஞ்சிட்டு தான் அதோடைய ஆரம்பிக்கும் சரிங்களா. இப்பருவக்காற்றின் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய துவக்கம் தென்னிந்தியாவில் பருவமழை வெடிப்பு எனப்படுகிறது. இது இந்தியாவின் வெப்பநிலைமை
நிலையை பெருமளவில் குறைக்கிறது. இக்காற்று இந்தியாவின் தென்முனை அடையும் போது 2 கிளைகளாக பிரிக்கப்படுகிறது. இதன் ஒரு கிளை அரபிக்கடல் வழியாகவும் மற்றொரு கிளை வங்காள விரிகுடா வழியாகவும் வீசுகிறது. சரிங்களா? ஸோ காற்றை வந்து நம்ம பிக்சர் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ தென்மேற்கு பருவக்காற்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2 கடல்லேருந்து நமக்கு வரும். சரிங்களா? காற்று வந்து தென்மேற்குலேருந்து மேற்கு நோக்கி அடிக்கும். காற்று பார்த்தீங்களா, அரபிக்கடல்லேருந்து இந்த ரேஞ்சஸில் இப்படியே அடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே பே ஆஃப் பெங்கால்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுவும் வந்து அப்படியே அதே திசை நோக்கி வரும். ஸோ பக்கத்தில் இருக்கிற மலைகளில் இமயமலைகளில் மோதுறதுனால ஒரு சில பகுதிகளில் அதிகமான மழை பொழிவும், ஸோ போய் நேராக வந்து ஆரோவில் ரேஞ்சஸ் மலை மேலே பொழிகிறனால ஒரு சில பகுதிக்கு வந்து குறைவான மழை பொழிவும் தரும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே சைடில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையினால ஒரு சில பகுதிக்கும் மலைகள் வந்து அந்தளவுக்கு குறைவாக கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒன்ஸ் புக்கில் இருக்க டேட்டாலாம் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அதையே வந்து பின்பற்றி படிச்சுக்கோங்க. சரிங்களா? தென்மேற்கு பருவக்காற்றின் அரபிக்கடல் கிளை மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு சரிவுகளில் மோதி பலத்த மழை பொழிவு தருகிறது. சரிங்களா? இக்கிளையானது வடக்கு நோக்கி நகர் வந்து இமயமலையால் தடுக்கப்பட்டு வட இந்தியா முழுவதும் கனமழையை தோற்றுவிக்கிறது. ஆரவல்லி மலைத்தொடர் இக்காற்று வீசும் திசைக்கு இணையாக அமைந்ததால் ராஜஸ்தான் மற்றும் வட இந்திய மேற்கு பகுதிகள் மழை பொழிவை தருவதில்லை. ஆரவல்லி மழை வந்து பேரலாக இருக்கிறனால தான் இதுக்கு ரீசன். சரிங்களா? வங்காள விரிகுடா கிளை வடகிழக்கு இந்தியா மற்றும் மியான்மரை நோக்கி வீசுகிறது. இது காசி ஜெயிந்தியா குன்றுகளில் தடுக்கப்பட்டு மேகாலயாவில் உள்ள மவுன்சின்ராமில் மிக கனமழையை தருகிறது. ஸோ தென்மேற்கு பருவக்காற்றுனாலையும் பயங்கரமான மழை அங்கே தருது. சரிங்களா? பிறகு இக்காற்று கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகரும் போது மழை பொழிவின் அளவு குறைந்து கொண்டே செல்கிறது. கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி செல்லும் போது பார்த்தீங்க அப்படின்னா மழை பொழிவோட அளவு வந்து குறைந்து கொண்டே வருகிறது. இந்தியாவின் ஒட்டுமொத்த மழை பொழிவில் 75% மழை பொழிவானது இப்பருவ காற்று காலத்தில் கிடைக்கிறது. ஸோ அதிகமாக கேட்கப்படுற கேள்வி இதுதான். ஸோ தென்மேற்கு பருவக்காற்றுனால தமிழ்நாட்டுக்கு மழை வந்து குறைவாக தான் கிடைக்கும். மழை அந்த அளவுக்கு கிடைக்காது. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டுக்கு வர்றது எல்லாமே வந்து வடகிழக்கு பருவக்காற்று. ஸோ இந்த கான்செப்டில் நம்ம தெளிவாக இருக்கணும். சரிங்களா? அந்த பாட்டு இருக்கனால அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்காதீங்க. சரிங்களா? தமிழ்நாடு மறைவு பகுதிகளில் அமைந்துள்ளதால் குறைவான மழை பொழிவை தருகிறது. ஸோ மேற்கு தொடர்ச்சிக்கு பின்னாடி இருக்கனால ஸ்லோப்பில் பட்ட எல்லாமே அங்கேயே வந்து மழை வந்து ரிசீவ் ஆகிருக்கு. சரிங்களா? அதனால இங்கே வந்து அந்த அளவுக்கு மழை கிடைக்கல அப்படின்ற உண்மை. சரிங்களா? வடகிழக்கு பருவக்காற்று காலம் அல்லது பின்னடையும் பருவக்காற்று காலம் செப்டம்பர் மாத இறுதியில் அழுத்த மண்டலமானது புவியில் தெற்கு நோக்கி நகர ஆரம்பித்ததால் தென்மேற்கு பருவக்காற்று பின்னடையும் பருவக்காற்றாக நிலைப்பகுதியிலிருந்து வங்காள விரிகுடா நோக்கி வீசுகிறது. சரிங்களா? காற்று வந்து மேலேருந்து வடகிழக்கு நோக்கி வரும். சரிங்களா? எல்லாமே வந்து வங்காள விரிகுடா தான். ஸோ அதனால இந்த சைடில் இருக்கிறனால நமக்கு வந்து மலைகள் வந்து அதிகமாக கிடைக்கும் தமிழ்நாட்டில். சரிங்களா? தென்மேற்கு பருவக்காற்று நிலப்பகுதியிலிருந்து வங்காள விரிகுடா நோக்கி வீசுகிறது. பூமி சுழல்வதால் ஏற்படும் விசை காரணமாக காற்றின் திசை மாற்றப்பட்டு வடக்கிலிருந்து வீசுகிறது. எனவே இக்காற்று வடகிழக்கு பருவக்காற்று என அழைக்கப்படுகிறது. இப்பருவ காலம் இந்திய துணைக்கண்ட பகுதியில் வடகிழை காற்று தொகுதி தோன்றுவதற்கு காரணமாக உள்ளது என்னலாம். இப்பருவ காற்றின் மூலம் கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு மற்றும் தென் கர்நாடகாவின் உட்பகுதியில் நல்ல மழை பொழிவை பெறுகிறது. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டுக்கு அதிகமாக மழை பொழிவை தருவது எது அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று. சரிங்களா? இது வந்து கான்செப்ட் ரொம்ப முக்கியம். ஸோ பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அந்த காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வடகிழக்கிலேருந்து நோக்கி காற்று வரும். ஸோ இங்கேருந்து போய் ஸோ அதுக்கப்புறம் வந்து மியான்மர் எல்லா சைடையும் சந்தித்து ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வங்காள விரிகுடாவில் கலக்கும். ஸோ வங்காள விரிகுடாலேருந்து வரும்போது காற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நமக்கு ஈரக்காற்று வர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த சைடு இருக்க கர்நாடகா, தமிழ்நாடு எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு அதிகமான மழை பொழிவை தரும். இந்த சைடு வந்து ஏன் தராது அப்படின்னா பின்னாடி வந்து நமக்கு மலைக்கு பின்பகுதியில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து ரிசீவ் ஆகாமல் மலைகளே தடுத்துடுது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லாத காரணத்தினால தண்ணியில் பட்டு ஈரக்காற்று வந்தோடனே நமக்கு மழை வந்து அதிகமாக தருது. இதுதான் வந்து ரீசன். சரிங்களா? ஸோ இதில் வந்து கொடுத்துருக்க டேட்டாக்களை மட்டும் முக்கியமாக படிச்சுக்கோங்க. இப்பருவக்காற்றின் மூலம் கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு மற்றும் தென் கர்நாடகாவின் உட்பகுதியில் நல்ல மழை பொழிவை பெறுகின்றன. இப்பகுதியில் மொத்தம் மழை பொழிவில் சுமார் 35% பெறுகின்றன. சரிங்களா? வங்கக்கடலில் உருவாகும் புயலால் தமிழ்நாட்டின் பல பகுதிகளுக்கு, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவுக்கு சில பகுதிகள் மழை பெய்கின்றன. கடற்கரை பிரதேசங்களான கனமழையுடன் கூடிய பலத்த புயல் காற்று பெரும் உயிர் சேதத்தையும் பொருட்சேதத்தையும் ஏற்படுத்துகிறது. இப்பருவத்தோடு நாடு முழுவதும் பகல் நேர வெப்பநிலை வீழ்ச்சி அடைகிறது. நாட்டின் வடமேற்கு பகுதியின் சராசரி வெப்பநிலையானது அக்டோபர் மாதத்தில் 38 டிகிரி செல்சியஸ் இருந்து
நவம்பர் மாதத்தில் 28 செல்சியஸாக குறைகிறது. ஸோ இதுதான் வந்து நமக்கு வடகிழக்கு பருவக்காற்றை பற்றி புத்தகத்தில் கொடுத்துருக்க செய்திகள். சரிங்களா? ஸோ வேறு எதுவுமே வந்து அந்த அளவுக்கு கொடுக்கல. ஸோ நமக்கு தென்மேற்கு பருவக்காற்றை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பருவமழை வெடிப்போட தொடங்குதான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்னினோ. ஸோ இந்த கான்செப்ட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மவுன்சென்ட்ரத்தில் அதிகமாக மழை கொடுக்கும், 75% அதிகமான மழை வந்து பொழிய வைக்கும். ஸோ சவுத் வெஸ்ட் மான்சூனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு மழை வரும். ஸோ அது 35% வந்து ரெயின்ஃபால் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது மற்றதெல்லாம் வேறு எதுவும் கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெயின்ஃபால் வந்து படிக்கணும் இல்லைங்களா? ரெயின்ஃபாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஆவரேஜ் ஆனுவல் ரெயின்ஃபால் ஆஃப் இந்தியா இன் 118 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒரு சில என்சிஆர்டி புக்கிலலாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 125 சென்டிமீட்டர் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் 118 புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டாவே வந்து பின்பற்றுங்க. ஸோ இன்கேஸ் 118 இல்லை அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் வந்து 125 அப்படி இருந்ததுன்னா, ஸோ அந்த மாதிரி வந்து செக் பண்ணிக்கோங்க. ஆனால் 118 தான் வரும் புக்கில் இருக்கிறது அதுதான். சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து படிச்சுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்தியாவில் ஆண்டு சராசரி மழை அளவு 118 சென்டிமீட்டர். இருப்பினும் நாட்டின் மழை வீழ்ச்சியின் பரவல் சீரற்று காணப்படுகிறது. 11% பரப்பளவு 200 சென்டிக்கு அதிகமான ஆண்டு மழை பொழிவையும், 21% பரவல் 25-200 சென்டிமீட்டர் மழை பொழிவும், 35% நிலப்பரப்பு 75-125 சென்டிமீட்டரும் மழை பொழிவும் தெரிகிறது. ஸோ இதில் வந்து நீங்கள் கான்செப்டாக இந்த மாதிரி படிக்கிறதோட, ஸோ எந்த இடத்துல அதிகமாக மழை பெய்யும், எந்த இடத்துல அதிகமாக மழை குறையும் அப்படின்ற தகவலை வந்து அதிகமாக தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ உலகின் மிக அதிக அளவு மழை பெறும் பகுதியான மவுண்ட் சிட்ரம் வந்து மேகாலயாவில் அமைந்துள்ளது. இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். குறைவான பகுதி வந்து ஜாய்சல்மர். ஸோ அது வந்து எங்கே இருக்குது? ராஜஸ்தானில் இருக்குது. இந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதோட சென்டிமீட்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 141. சரிங்களா? 1141 சென்டிமீட்டர் வந்து மழை பெய்யும். ஸோ அப்டேட்டில் வந்து ஒரு சில புக்கில் வேறு மாதிரி கூட இருக்கலாம். சரிங்களா? நம்ம புக்கில் இருக்க டேட்டாவை மட்டுமே எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மேற்கு கடற்கரை, அஸ்ஸாம், மேகாலயாவின் தென்பகுதி, திரிபுரா, நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம் போன்ற பகுதியில் 200 சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழை பொழிவு பெறுகின்றன. ராஜஸ்தான் மாநிலம் முழுவதும், பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு தென்மேற்கு பகுதிகளில், மத்திய பிரதேசத்தின் மேற்கு பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகள் மற்றும் தக்கான பீடபூமி பகுதி மற்றும் தமிழக கடற்கரையின் ஒரு குறுகிய பகுதி போன்றவை 100 சென்டிமீட்டருக்கும் குறைவான மழை பொழிவு பெறுகிறது. ஸோ இதில் வந்து பேராகிராஃபை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, ஸோ தனியாக வந்து செப்பரேட்டாக மழை வந்து 100 சென்டிமீட்டர் வந்து எங்கே பெய்யும் அப்படின்றதெல்லாம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டேட்டா வந்து தேடி படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ சிறப்புஞ்சியை பொறுத்த வரைக்கும் 2வது அதிகமாக நமக்கு கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி தகவலும் கூடுதலாக சேர்த்து கூட படிச்சுக்கோங்க. சரிங்களா? 1102 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து ஆனுவல் ரெயின்ஃபாலை தருது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அதிகமான மழை பொழிவை தரதெல்லாம் எந்தெந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, 200 சென்டிமீட்டருக்கு மேலே நமக்கு கிடைக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்டர்ன் காட்ஸு, அதுக்கப்புறம் வந்து சப்ஹிமாலயன் ரீஜன், நார்த் அண்ட் ஈஸ்டர்ன் இந்தியா. ஸோ இந்த பகுதியில் வந்து நமக்கு அதிகமான ரெயின்ஃபால் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ மீடியம் ரெயின்ஃபால் வந்து 100 சென்டிமீட்டர்லேருந்து 200 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கிற பகுதிகள் அப்படின்னா, சதர்ன் குஜராத், ஈஸ்டர்ன் தமிழ்நாடு, ஸோ அதுக்கப்புறம் நார்த் ஈஸ்ட் பெனிசுலா ரீஜன் கவரிங் ஒடிசா, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜார்க்கண்ட் மாநிலம், அதுக்கப்புறம் பீகார், அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேஷ், அதுக்கப்புறம் வந்து நார்த் கங்கா. ஸோ இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா, ஸோ அதிகபட்சமாக நமக்கு 100 சென்டிமீட்டர்லேருந்து 200 சென்டிமீட்டர் வந்து மழை பரவல் இருக்கிற காரணம். ஸோ அதுக்கப்புறம் லோ ரெயின்ஃபால் 50 சென்டிமீட்டர்லேருந்து 100 சென்டிமீட்டர் இருக்கிறதுலாம் என்னென்ன அப்படின்னாக்கா, வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ், டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஸோ அதுக்கப்புறம் ஈஸ்டர்ன் ராஜஸ்தான், ஸோ குஜராத் மற்றும் டெக்கான் பிளேட்டியூ. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா குறைவான நமக்கு மலைகளை தருகிறது. 50 சென்டிமீட்டர்லேருந்து 100 சென்டிமீட்டர் வரைக்கும். ஸோ ஏரியா குறைவான மலைப்பகுதி ரொம்ப லெஸ் தான் 50 சென்டிமீட்டருக்கு கீழே இருக்க பகுதிகள் அப்படின்னா, ஸோ ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, மகாராஷ்டிரா, லடாக் மற்றும் வெஸ்டர்ன் ராஜ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம இப்போ பெனிசுலா இருக்கிற பகுதிகளில் ரொம்ப வந்து கம்மியான பகுதிகளாகவும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி கூடுதல் தகவலும் டேட்டா ஹிண்ட்டை வந்து கொஞ்சம் தேடி படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் இருக்க டேட்டாக்கள் 10 மழை பரவல் அப்படின்றதுனால ஸோ கூடுதலாக ஒரு சில தகவலும் சேர்த்து படிச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்க தகவல்கள். சரிங்களா? இதை தாண்டியும் ஒரு சில தகவல்லாம் இருக்குது. ஸோ முதல்ல நம்ம வந்து புத்தகத்தில் இருக்க டேட்டாக்கள்லாம் பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து வேறு தகவல் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ புக்கில் இருக்கிற டேட்டா வந்து ஏறக்குறைய எல்லாமே வந்து கவர் ஆகிடுச்சு. ஸோ இதில் இருக்க செய்திகளே மீண்டும் வந்து அண்டர்லைன் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இதுலேருந்து எந்த கேள்விகள் எடுத்தாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த மழை பொழிவு கிடச்சிருச்சு. ஸோ இதில் வந்து எந்த பகுதியில் அதிகமாக மழை பெய்யுது, எந்த பகுதியில் அதிகமான நீரோட்டம் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்து வந்து அந்த மண் வளத்தை பற்றி படிப்போம். மண் வளத்தை பற்றி படிச்சிட்டோம் அப்படின்னா காடுகள் பற்றி படிக்க ஆரம்பிச்சிடும். மண்ணிலேருந்து தான் காடு வந்து ஒரு சில பகுதியில் தானாக வளரும்.
அதுக்கப்புறம் நம்மளே மேக் பண்ணுற ஸோ விவசாயத்தை அக்ரிகல்ச்சர் பேட்டர்னை பற்றி படிப்போம். ஸோ இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்க கிளைமேட் வந்து காரணிகள், பருவமழையின் பரவல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்க தலைப்பு. ஸோ ஏறக்குறைய எல்லாமே வந்து 10th புக்லேயே நமக்கு கவர் ஆகிடுச்சு. சரிங்களா? இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கூடுதலான இன்ஃபர்மேஷன் கிடைக்கணும் அப்படின்னா ஸோ என்சிஆர்டி புக்லேயே நீங்கள் கம்பேர் பண்ணி படிக்கலாம். பட் அதுலேயும் கொஞ்சம் ஒரு சில டேட்டாக்கள்லாம் மாறும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கை வந்து தமிழ்நாட்டில் இருக்க புக்கே வந்து பின்பற்றுறீங்க அப்படின்னாக்கா ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இதில் இருக்க டேட்டாக்களே படிங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.